எப்பவும் சொல்லுவேன், உன்னை ஒருத்தர் தேடி வராங்க, உன் கூட வந்து உக்காந்தா கொஞ்ச நேரம் போர் அடிக்காது, சந்தோஷமா இருக்கும் அப்படின்னா நீ அதை சந்தோஷமா எடுக்கக்கூடாது. நீ ராங்கா வெளிப்பட்டிருக்கிற மக்களுக்கு உன்னை ஒரு ஜோக்கர் ஆக்கி இருக்கிறாங்க, அல்லது உன்னை வந்து ஒரு என்டர்டைனர் ஆக்கி இருக்கிறாங்க. உன் கூட உட்காந்தா ஜாலியா இருக்கும், உன்னை இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அவர் கூட கொஞ்ச நேரம் உட்காந்தோம்னா அப்படியே ஏதாவது கமெண்ட் அடிச்சுக்கிட்டு இருப்பாரு, டைம் போனதே தெரிலங்க, 1 மணி நேரம் போனதே தெரிலன்னு நீ சந்தோஷப்படாத. உன்னை என்டர்டைனர் ஆக்கி இருக்கிறாங்க, அல்லது உன்னை ஒரு ஜோக்கர் மாதிரி ஆக்கி இருக்கிறாங்க. ஆனா அதே நேரத்தில் அந்த மனுஷனோட இப்படி உட்காந்தோம்னா 2 வார்த்தை கிடைக்கும், அல்லது அவங்க கூட உட்காந்தோம்னா ஏதாவது ஒன்று பேசுவாப்ல, ஒரு பிரசன்ஸ் இருக்கும், அல்லது அந்த மனுஷன் கூட உட்காந்து பேசும்போது கர்த்தருடைய வார்த்தை வெளிப்படும்னு சொன்னாங்கன்னா அதுதான் ஆவியானவர் உன்னை குறித்து சந்தோஷப்படுகிறார்னு அர்த்தம். அப்படிப்பட்டவர்கள் மட்டும் உன்னை தேடி வருவார்கள். அதற்கு பிறகு ஏன் உங்க வாயிலிருந்து கெட்ட வார்த்தை ஒன்றும் புறப்படாது, என்டர்டெய்னிங்கா ஒண்ணுமே இருக்காது, ஒன்லி ரெவலேஷனா இருக்கும், ஒன்றி தேவனுடைய ஸ்பிரிச்சுவல் காரியங்கள் வெளிப்படும் போது உன்னை தேடி வருகிறவர்கள் அப்படிப்பட்டவர்களாகவே இருப்பார்கள். எப்பவும் சொல்லுவேன், உன்னை ஒருத்தர் தேடி வராங்க,